கவிதை எண் 1. வாலிபத்தில் பற்றிக்கொள், வாழ்க்கையில் வெற்றிக்கொள். வாலிபனே, உன்னை சிறைப்படுத்துகிற பாவத்தை விட்டு சிகரங்களில் உட்கார வைக்கும் பரிசுத்தத்தை பற்றிக்கொள். வாலிபனே, உன்னை சாக்கடையில் விழத்தள்ளும் சாராயத்தை நாடாதே. உன்னை சாதனையாளனாக மாற்ற துடிக்கும் சரித்திரம் படைத்தவரை பற்றிக்கொள். வாலிபனே, பாடுகளை கண்டு பதறாதே. பாடுகளை வெற்றியின் படிக்கட்டுகளாக மாற்றும் பரமனையே பற்றிக்கொள். ஆமேன். அருகில் வெற்றி கிறிஸ்து இயேசுவை பிடி பற்றி, பின்பு உன்னிடம் இருக்கும் பரலோக மகிமை சுற்றி. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.